அப்புறம் ஜெனரல் ரிப்பீட்டு ஆட்டோ கிளச்சு ஃபுல் இன்ஜின் ஒர்க் செஞ்சுக்கிறோம். இன்ஜின் ஒர்க் செஞ்சு வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. என்ன ஆச்சுன்னா ப்ரோக்ராம் போட்டால் தான் ஸ்டார்ட் ஆகுது ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் லோக்கலில் ஸ்கேன் டூல்லாம் போட்டு பார்த்தோம், ரெடி ஆகலை. அதுக்கப்புறம் ரெனால்ட் ஆப்ரேட்டர் கூப்பிட்டு அவங்க டூல் போட்டு ப்ரோக்ராம் பண்ணதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ ஓடிட்டு இருக்குது நல்லபடியாக. பார்த்துட்ருக்கீங்க கரெக்டாக ரன்னிங் ஆகுது. ஃபேனு ரேடியேட்டர் ஃபேனும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஓடுது. கரெக்டாக எல்லாமே ப்ராசஸ் கரெக்டாக தான் இருக்குது. ஓட விட்டாச்சு, டெலிவரி கொடுத்துடலாம். ஆட்டோ கிளச்சு காயில்லாம் மெல்ட் ஆயிடுச்சு. வால்டோரு சம்பளம் பிளாஸ்டிக் அதெல்லாம் மெல்ட் ஆயிடுச்சு. அது ஃபேன் போட்டு தான் ஓடுது. ஓட்டு பாயில் உள்ள பேசுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் ஏதாவது நான் தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்கள், சரி பண்ணிக்கிறேன். தேங்க்யூ சொல்கிறோம். ஃபேன் கட் ஆயிடுச்சு.